அகந்தையை துடைப்பவன் சான்றோனாகின்றான். அருள் நாட்டமும் பொருள் நாட்டமும் ஒன்று சேரா. மேலான எண்ணமே மேலான செயலாக பரிணமிக்கின்றது. ஆசையை வென்றவனே ஆஸ்தி மிக படைத்தவன் ஆகின்றான். பரத்தில் நிலைத்திருப்பதற்கு நிகரான ஆற்றல் ஏதுமில்லை. தக்கான் ஒருவரிடத்து தன்னை பற்றிய எண்ணம் எழுவதில்லை. பரநாட்டம் கொண்டிருப்பவர்கள் தங்களை விளம்பரப்படுத்துவதில்லை. பூரணத்தை நாடுபவனிடத்து யாண்டும் பண்பு பொலிந்து கொண்டிருக்கின்றது. மிகைப்பட்ட செல்வத்தை சேகரிப்பவன் தனது அழிவுக்கு உபாயம் தேடுகின்றான். உன்னிடத்தில் நீ சாந்தியை காண்பாயாகில் பிறகு உலகெங்கும் அதை காண்பாய். தன்னைத்தானே திருத்தி அமைப்பவன் ஒழுங்குப்பாட்டையே எங்கும் காண்கின்றான். உள்ளத்தினுள் உள்ளொளியை காண்பதற்கு ஏற்ப பேரானந்தம் பெருக்கெடுக்கின்றது. மனிதனிடத்துள்ள குறைபாடுகள் தற்காலிகமானவை, நிறைநிலையோ நிரந்தரமானது. சிரமத்தை பொருட்படுத்தாது செய்வதை சீருடன் செய்பவன் மக்களுள் மேலும். மாண்பு எல்லோருக்கும் சொந்தம். மடையனுடைய உள்ளத்திலும் மாண்பு நிறைந்திருக்கின்றது. அவிக்கப்பட்ட விதை முளைக்காது. ஞானாக்கினியில் வெந்து போன கர்மம் மறுபுறப்பை உண்டு பண்ணாது. கவிக்கு காண்பனவெல்லாம் அழகே, வீரனுக்கு தோன்றுவனவெல்லாம் மேன்மை, முனிவனுக்கு தென்படுவனவெல்லாம் தெய்வம். சுயநலனுக்கு நிகரான கேடு உலகில் வேறொன்றுமில்லை. அன்பு ஆட்சி புரிவது போன்று ஆயுதம் ஆட்சி புரியாது. இறைவனை அடைந்தவனை நாடி உலகம் தானாக ஓடுகின்றது. பேச்சை குறைப்பதும் நல்வாழ்வை விரிப்பதும் சான்றோர் செயல். கேட்பதிலும் கேட்டதை கிரகிப்பதிலும் ஆழ்ந்து கருத்து செலுத்து. இறைவனுக்கு தன்னை ஒப்படைப்பவன் செயற்கரிய செயலை செய்பவனாகின்றான். நீராடுவதால் உடல் தூயதாகின்றது, பிரார்த்தனையினால் உள்ளம் தூயதாகின்றது. கட்டுப்பாடான வாழ்க்கையின் மூலமாக வந்து ஒருவன் மேலோனாகிவிட முடியாது. பொருளில் புத்தியை செலுத்துவதற்கு ஏற்ப ஒருவன் அருளுக்கு புறம்பானவனாகின்றான். உயர்ந்த லட்சியத்துக்காக வென்று எடுத்துக்கொண்ட இயக்கமே யாண்டு நிலைத்திருக்கின்றது. தோல்வியில் கோளை தயங்குகின்றான். திண்ணியனுக்கு தோல்வியானது மேலேறும் படியாகின்றது. பரமார்த்திக நாட்டமுடையவன் பொருளற்ற அலுவல்களில் தன் வாழ்வை வீண்விரயம் பண்ண மாட்டான். நரகத்துக்கு அஞ்சுபவனும் சுவர்க்கத்துக்கு ஆசைப்படுபவனும் ஆத்மீகத் துறையில் முன்னேற்றமடைய மாட்டான். வெறுமனே வாழ்ந்திருந்தால் போதாது, பெருநிலையுடைய வேண்டுமென்ற ஆர்வத்துடன் வாழ்ந்திருக்க வேண்டும்.